தாய் உள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களுக்கு 2021-22ஆம் ஆண்டின் குரு பயிற்சி எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி சிறிது காண்போம். குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமரப்போகிறார். நமக்கு பல இன்னல்களை கொடுக்கப் போகிறார். நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற எண்ணத்தில் இருந்த கடகராசி நேயர்களே, கவலை வேண்டாம். சர ராசியான உங்களுக்கு குரு பகவான் ஸ்திர ராசி செல்வது மிகுந்த சிறப்பை தரும். ஏன்னா குரு பகவான் 8இல் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான சிம்ம ராசியும், தங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான துலாம் ராசியும் மற்றும் முக்கியமான ஸ்தானமான 12ஆம் இடத்தின் குரு பகவான், அதாவது மிதுன ராசியும் பார்ப்பது உங்களுக்கு பல சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு 8இல் அமர்ந்து முக்கியமான ஸ்தானங்களை பார்ப்பதினால் தன வரவுகள் அதிகமாக இருக்கும். அதாவது பண சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும். அதேபோல் 4ஆம் இடத்தை பார்ப்பதனால் தாயாருக்கு உடல் ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். அதே போல் இடங்கள் வாங்கி போகணும்னா கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கி போடலாம். சின்னதாக கடன் வாங்கி போட்டிங்கன்னா அந்த கடனை இந்த பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் குரு பகவான் கும்பத்தில் இருப்பார். அந்த 4ஆம் மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மீனத்துக்கு போயிடுவார். அப்போ கடன் வாங்கினாலும் அந்த கடன் விரைவில் அடைக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் சிறு குழந்தைகள் கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் கல்வி 2ஆம் இடத்தை பார்க்குறதுனால கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் காலேஜ் படிக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு கட்டாயமாக நல்ல ஒரு கல்வி தேர்ந்தெடுத்து அவர்கள் வெற்றி காண்றக்கூடிய யோகங்கள் கடகராசி நேயர்களுக்கு அமையும். அதேபோல் கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. என்ன கவனம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறதுல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா 3ஆம் இடத்த குரு பார்வை இல்லாதனால யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. ஏன்னா 8இல் குரு அமைவது 3ஆம் இடத்தில் பார்வை இல்லாத சில இன்னல்களை கொடுக்கும். அதனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்து விடுங்கள். அதே போல் வாக்கு கொடுக்குறதையும் தவிர்த்து விடுங்கள். அதனால் வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தைரியமாக இருக்கலாம். தைரியமாக குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்கிற நம்பிக்கையில் இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குருவித்துறை, சோழவந்தான் பக்கத்தில் உள்ள குருவித்துறை குரு பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு கொடுக்க போகிற சில இன்னல்கள் எல்லாம் குறைந்து எல்லா விஷயங்களும் சிறப்பாக அமையும். அதே போல் பார்த்திங்கன்னா குற்றாலம் பக்கத்தில் உள்ள சிவன் வழிபாடு, குற்றாலநாதேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். அதனால் கடகராசி நேயர்கள் கவலை கொள்ளாமல் இந்த குரு பயிற்சி சிறந்த லாபங்களை பெறுவதற்கு எல்லாம் நல்ல சிவபெருமானின் ஆசீர்வாதமும் மற்றும் நமது குரு பகவானின் ஆசீர்வாதம் கிடைக்க நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.